ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஆஃப்டர்நூன். இன்றைக்கி ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். என்னென்னா சுக்கு பால் அப்படின்னு சொல்கிற ரெசிபி. இது சளி, இருமல், உடல் வலி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு ரெசிபி. அதை எப்படி பண்ணுறதுன்னா, நான் ஒரு கிளாஸுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். வெள்ளை உளுந்து, ஒரு கிளாஸ் உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டையும் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 hours தண்ணியில் ஊற வச்சு கழுகி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ஒரு ஃபுல் தேங்காய், அதுக்கப்புறம் கருப்பட்டி ஒரு 300 கிராம் கருப்பட்டி உடச்சி வச்சுருக்கேன். இது சுக்கு பொடி. ஸோ இவ்வளவும் இருந்ததுன்னா நம்ம சுக்கு பால் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த உளுந்தை நல்ல மையாக நம்ம மிக்சியிலே 2 பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நல்ல மையாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஆமாம், இதை இப்போ அந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக நம்ம தேங்காய் பால் எடுக்க போகிறோம். ஸோ தேங்காய், அதில் நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா தண்ணி விட்டு, நம்ம பால் எடுக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ தண்ணி நல்லா விட்டு நல்லா அரைச்சி நம்ம பால் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம நமக்கு தேவையான தேங்காய் பால் எடுத்தாச்சு. இது ஒரு லிட்டர் அளவுக்கு தேங்காய் பால் இருக்கும். ஒரு ஃபுல் தேங்காவை நம்ம துருவி அதை 1ஆம் பால், 2ஆம் பால், 3ஆம் பால்னு எடுத்து தண்ணியும் சேர்த்து நம்ம கிட்டத்தட்ட 1 லிட்டருக்கு தேங்காய் பால் வச்சுருக்கோம். ஸோ இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம கருப்பட்டியை லைட்டாக ஊறுக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ இப்போ 300 கிராம் கருப்பட்டி நான் இதில் போட்டுக்கிறேன். 300 கிராம். ஸோ அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி. சப்போஸ் உங்கள்கிட்ட கருப்பட்டி இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைனா வெல்லம் எது வேணால் நீங்கள் இந்த ரெசிபிக்கு ஆட் பண்ணிக்கலாம். பட் கருப்பட்டி சேர்த்திங்கன்னா அந்த சுக்குப்பாலோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். கருப்பட்டி, தேங்காய் பால், உளுந்து எல்லாம் போட்டு பண்ணுறனால டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் என்ஹான்சிங்காக இருக்கும். இது ஏன் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, அந்த கருப்பட்டியில் இருக்கிற தூசியெல்லாம் நமக்கு இதை அப்படி கரைச்சி விட்டு நம்ம காய்ச்சி எடுக்கிறதுனால நமக்கு சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். இப்படி லைட்டாக அழுத்தி விட்டிங்கன்னா இந்த கட்டி கட்டியாக இருக்கிறதும் சீக்கிரம் கரைஞ்சிரும். கம்பி பதம், அது பதம் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட்டு இதை க்ளீனிங்க்காக மட்டும்தான், அந்த கருப்பட்டியில் இருக்கிற தூசியெல்லாம் எடுக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த ஸ்டெப் பண்ணுறோம். ஸோ பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ கொதிலாம் வரணும்னு அவசியம் இல்லை, நல்லா கரைச்சி விட்டால் மட்டும் போதும். இப்போ இதை நான் வடிகட்டி இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நான் இந்த பாத்திரத்தில் அந்த கருப்பட்டி கரைசலை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு நம்ம தேங்காய் பால் சேர்த்துடலாம். ஸோ இந்த கடாயில் நம்மளோட தேங்காய் பால் அவ்வளோ சேர்த்துட்டோம். கூடவே நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பாலை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் சுண்டுற அளவுக்கு, நம்ம 1 லிட்டர் போட்டிருக்கோன்னா ஒரு 3/4 லிட்டர் ஆகிற வரைக்கும் நம்ம இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ நம்மளோட தேங்காய் பால் நம்ம அப்பப்போ கிளறி விட்டு காய்ச்சிருக்கோம். கொஞ்சம் கட்டியாக இருக்குது. இப்போ நம்ம அந்த உளுந்தை சேர்த்துக்கலாம். உளுந்து நம்ம மொத்தமாக சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதில் விட்டு நம்ம கரைச்சி, ஏன்னா உடனே கட்டி பிடிச்சிக்கும். ஸோ இதை விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த கரண்டியை வச்சு நல்லா இது கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கணும்.
ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம உளுந்தெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம கரைச்சி விட்டாச்சு. சின்ன சின்னதாக இந்த மாதிரி இருக்கிறது இட்ஸ் ஓகே. பட் அதுவும் இல்லாமல் நம்ம கரைச்சோன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும் டெக்ஸ்சர். எவ்வளோ திக்காகிடுச்சு பாருங்கள். இனி வந்து நம்ம கைவிடாமல் கொஞ்சம் கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா இது போக போக இன்னும் கட்டியாகும். இந்த பால்லே வந்து இந்த உளுந்து ஃபுல்லும் நல்லா வேகணும். இப்போ நம்ம இதில் வந்து சுக்கு பொடி நமக்கு எவ்வளோ தேவையோ அது போட்டுக்கலாம். ஸோ சுக்கு பொடி, நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் கூட நல்லா கட்டியாகட்டும். ஸோ இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நல்லா கிண்டியிருப்பேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா கட்டியாகிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க கருப்பட்டி கரைசலை ஊற்றிடலாம். ஸோ அந்த மாதிரி கருப்பட்டி கரைசலை இதில் ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ நம்ம நல்லா அந்த கருப்பட்டி ஊற்றி கரைச்சாச்சு. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதி வர்ற வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க விட போகிறோம். ஒரு கொதி வரணும். இப்போ வாசனைக்காக நம்ம வந்து கொஞ்சம் இந்த ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இனி கைவிடாமல் இதை கொஞ்சம் கிண்டிகிட்டே இருக்கணும். செம ஸ்மெல்லு. இந்த மாதிரி போரபிள் கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். ஏன்னா அது டைம் ஆக ஆக அது வந்து இறுகிக்கும். ஜஸ்ட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். லைட்டாக கிண்டி விட்டே நம்ம வந்து கொதிக்க விடணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, பபிள்ஸ் வருது. ஸோ இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம கிண்டிட்டு நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சுக்கு பால் வந்து ரெடி ஆகிடுச்சு. கலந்து விட்டுட்டு இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் அது போக போக நமக்கு வந்து கட்டியாகிட்டே இருக்கும் ஆற ஆற. அதனால் இதை வந்து நம்ம சூடோடு குடிக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளோட கருப்பட்டி சுக்கு பால் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம உடம்பு வலிக்கு, இருமல், சளி இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்மளோட சுக்கு பால் ரெடி. இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. எப்போ சளி, இருமல் குழந்தைங்களுக்கு இருந்தாலும் இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடனே உங்களுக்கு கேட்கும். நல்ல இம்யூன் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ டெஃபினட்டாக அதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனல்
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.